வெல்கம் டு அல்டிமேட் கிச்சன். இன்னைக்கு நம்ம பண்ண போற ரெசிபி குல்கி பூஸ்ட். ஒரு வித்தியாசமான ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ஜூஸ். அதை நீங்க வீட்டில் செஞ்சு பார்க்கலாம். பிள்ளைங்களும் அதை விரும்பி குடிப்பாங்க. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. 200 ml மில்க் எடுத்து வச்சிருக்கேன். ஒரு கப்புக்கு பண்றாப்புல நான் எடுத்து வச்சிருக்கேன். பூஸ்ட், சப்ஜா சீடு, அப்புறம் தேவைக்கேற்ப சுகரு. இது நன்னாரி சர்பத்துன்னு சொல்லி அது நன்னாரி சர்பத்து. இது டெக்கரேஷனுக்கு சாக்லேட். இப்போ ஒரு கப் எடுத்துக்கங்க. இப்படி அந்த கப்ல லைட்டா டிசைன் பண்ணிக்கங்க. லைட்டா இப்படி டிசைன் பண்ணிட்டு இதை அப்படி செப்பரேட்டா வச்சிருங்க. வச்சுட்டு குல்கி பூஸ்ட் அன்னைக்கு நம்மள்ட்ட அந்த ஷேக் பண்ற மாதிரி இருந்தா, டப்பா இருந்தா, பாக்ஸ் இருந்தா பரவாயில்ல. அந்த மாதிரி என்னட்ட இல்ல. அதனால நான் 2 டீஸ்பூன் பூஸ்ட் எடுத்திருக்கேன். அப்புறம் இது நம்ம எவ்வளவு தேவையோ டேஸ்டுக்கு தப்பல போட்டுக்கலாம். நன்னாரி சர்பத்து இது ஊர்ல கிடைக்கும், நன்னாரி சர்பத்துன்னு. அப்புறம் கொஞ்சம் சுகர் எவ்வளவு வேணுமோ அவ்வளவு எடுத்துக்கோங்க. ஆல்ரெடி நன்னாரி சர்பத்லயும் கொஞ்சம் சுகர் இருக்கும். அப்புறம் மில்க் போட்டுக்கோங்க. மில்க் போட்டு அதை ஷேக் பண்ணணும். சப்ஜா சீடு கொஞ்சம் போட்டுக்கோங்க. இப்போ ஐஸ் எடுத்து வச்சிருக்கேன், ஐஸ் கியூபு. அப்படியே 2 போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா அடிங்க. கொஞ்சம் லைட்டா இது பண்ணி விட்டுட்டு அப்புறம் இந்த மாதிரி 2 டம்ளர் எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதுல போட்டு நல்லா இப்போ பாருங்க. இந்த மாதிரி ஸ்டீல் டம்ளர்ல தான் பண்ண முடியும். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கோம்ல இந்த கப்ல கொஞ்சம் மில்க் சேர்த்துட்டு அப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்க குல்கி பூஸ்டையும் இதுல சேர்த்துற வேண்டியதான். இப்போ நம்மளோட குல்கி பூஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இதுல 2 ஐஸ் கியூப் போட்டுக்க வேண்டியதான். இப்போ நம்ம கொஞ்சம் மேல டெக்கரேஷனுக்கு சாக்லேட் சிரப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, நம்மளோட குல்கி பூஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. எவ்வளவு கலர்ஃபுல்லா இருக்கு பாருங்க. பசங்கள்லாம் விரும்பி குடிப்பாங்க. இந்த பூஸ்ட் நீங்க வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. என்னோட இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.